1 யோவான் 3வது அதிகாரம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். நம்ம தேவனுடைய பிள்ளைகள்ன்றதுனால ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு அவ்வளோ பெருசு. உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. தேவனை உலகம் அறியாதனால நம்மையும் அறிய மாட்டாங்க. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் வெளிப்படும் போது அவர் அவருடைய வருகை நாள்ல அவர் எப்படி இருக்காரோ அவரை நம்ம தரிசிக்க போறோம். இயேசு கிறிஸ்துவ தரிசிக்க போறோம், பார்க்க போறோம். அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவரை போல நம்ம என்ன செய்வோம்? மாறிடுவோம், மறுரூபம் ஆக்கப்படுவோம். அவரிடத்துல பாவம் இல்ல, குற்றம் இல்ல, பலவீனம் எதுவும் இல்ல. அவரை போல நம்ம என்ன செய்ய போறோம்? அவருக்கு ஒப்பாக இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவாராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். அவர் இப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு இருந்துச்சுன்னா அவர் எப்படி சுத்தமா இருக்கிறாரோ அது மாதிரி நம்மளையும் சுத்திகரித்து கொள்ளணும். எப்படி சுத்தமாக்கலாம்? நம்ம எப்படி பரிசுத்தமா வாழ்றது? 1 யோவான் 1:7 இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்னு பாக்குறோம். யோவான் 17:17 உம்முடைய சத்தியத்தினாலே என்னை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் சொல்லிருக்கு. அப்ப வேத வசனம் நம்மளை பரிசுத்தமாக்கும். 1 கொரிந்தியர் 6:16 உம்முடைய நாமத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் கழுவப்பட்டு இருக்கிறோம், பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப ரத்தம், இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் நம்மளை சுத்திகரிக்குது. அவருடைய வசனம் நம்மளை பரிசுத்தமாக்குது. அவருடைய நாமமும் பரிசுத்த ஆவியானவரும் நம்மளை சுத்திகரிக்கிறாங்க அப்படின்னு இந்த 3 வசனங்கள் மூலம் நம்ம அறிந்து கொள்றோம். பாவம் செலுக்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம். பாவம் செய்தா நியாயப்பிரமாணன்றது தேவன் நமக்கு கொடுத்த கட்டளையை மீறுகிறவனாய் இருப்பான். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவர் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாரு? நம்மளோட பாவங்களை சுமந்து தீர்க்கிறதுக்காக வந்தாரு. அவரிடத்தில் பாவம் இல்லை, அவர் எந்த தப்பும் செய்யல. ஆனா நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார். அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும், யார் யார் அவர்ல நிலைத்திருந்தா அவன் பாவம் செய்ய மாட்டான். பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பாவம் செஞ்சா அவரை பார்க்க முடியாது, அவரை நம்ம அறிந்து கொள்ள முடியாது. பாவம் நம்மளையும் தேவனையும் பிரிக்க கூடியதா இருக்கிறது. பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாது இருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாய் இருக்கிறான். யாரும் உங்களை ஏமாத்திரக்கூடாது. அவர் எப்படி நீதி உள்ளவராய் இருக்கிறாரோ, அவரிடத்துல எந்த பாவமும் இல்ல, நீதி உள்ளவராய் இருக்கிறாரு. அது மாதிரி நம்மளும் நீதி உள்ளவர்களா இருக்கணும். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பாவம் செய்தா பிசாசினால உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். முதலிருந்து பிசாசு எப்படிப்பட்டவன் தான்? பாவம் செய்கிறவன் தான். பிசாசானவனுடைய கிரியைகளை அழிக்கும்படி தேவகுமாரன் வெளிப்பட்டார். இயேசு கிறிஸ்து எதுக்காக வந்தார்னா பிசாசோட கிரியைகளை அழிக்கிறதுக்காகத்தான் வந்தார். அப்ப பிசாசோட காரியங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதா இருக்கு? செயல்கள் எல்லாமே பாவத்தை தூண்டக்கூடியதா இருக்குது. அவனுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. பிசாசின் கிரியைகள் எதுவும் நம்ம கிட்ட
காணப்படக்கூடாது. இருள் எதுவும் நமக்குள்ள இருக்கக்கூடாது. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். நம்ம தேவனால மறுபடியும் பிறந்திருந்தோம்னா, இயேசு கிறிஸ்துவ உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு அவரால மறுபடியும் பிறந்திருந்தோம்னா பாவம் செய்ய மாட்டோம். ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவருடைய வித்து நமக்குள்ள இருக்கிறதுனால நம்ம பாவம் செய்ய முடியாது. அவருடைய வித்துன்றது 1 பேதுரு 1:23 சொல்லிருக்கு, வேத வசனம். அப்ப வேத வசனம் நமக்குள்ள தரித்திருக்கும் போது நம்ம பாவம் செய்ய முடியாது. அவன் தேவனால் பிறந்தபடியால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். தேவனுடைய பிள்ளைகள்னா எப்படி வெளிப்படும்? பாவம் செய்ய மாட்டாங்க. பிசாசின் பிள்ளைகள் தான் என்ன செய்வாங்க? பாவம் செய்வாங்க. அது மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. நீதி செய்யணும், சகோதரிடத்துல அன்பு செய்யணும். இது 2 இருந்தா தான் தேவனால் உண்டானவர்கள் அப்படின்னு நம்ம அறிஞ்சுக்கலாம். நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாய் இருக்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூறணும்ன்றத ஆரம்பத்தில இருந்து நமக்கு தேவன் கற்றுக் கொடுத்து வருகிறார். பொல்லாங்கினால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். இது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆதியாகமம் 4வது அதிகாரத்துல பார்க்கலாம். ஆதாம் ஏவாளுக்கு 2 பிள்ளைங்க இருந்தாங்க, காயின் ஆபேல். இது ஆபேலோட காணிக்கைய ஆண்டவர் அங்கீகரித்தார், காயினோட காணிக்கைய ஆண்டவர் அங்கீகரிக்கல. அப்ப அவனுடைய அவனே இவன் என்ன செஞ்சான்? பொறாமப்பட்டு அந்த ஆபேல கொலை செஞ்சுட்டான். அதைத்தான் இங்க சொல்லியிருக்கு. பொல்லாங்கனால் உண்டாயிருந்து பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனால தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல இருக்க வேண்டாம். காயினை போல இருக்கக்கூடாது. அவன் எதன் நிமித்தம் அவனை கொலை செய்தான்? எதுக்காக கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும், தன்னோட செயல் பொல்லாததா இருந்துச்சு. தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளும் இருந்ததின் நிமித்தம் தானே. தான் பொல்லாததை செஞ்சான், ஆனா சகோதரன் என்ன செய்யறான்? நீதியானதை செய்யறான். தேவனுக்கு பிரியமான காணிக்கைய கொடுத்ததுனால இவன் என்ன செஞ்சான்? அவனை பகைத்து கொலை செய்தான். அப்ப சகோதரரே, உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதீர்கள். உலகம் நம்மளை பகைக்கும். ஏன்னா அவங்களோட செயல்கள் எல்லாம் தவறான காரியமா இருக்கும்போது நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிற பிள்ளைய நீதியா வாழணும்னு நினைக்கும் போது கட்டாயம் அவங்க நம்மளை என்ன செய்வாங்க? பகைத்தாங்க. நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டு இருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டு இருக்கிறான். அன்பு கூர்ந்தா மரணம் இல்ல, நமக்கு ஜீவன். அன்பு கூறலைன்னா நம்ம என்ன செய்யறோம்? மரணத்துல நிலைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனா இருக்கிறான். நமக்குள்ள பகை இருந்துச்சுன்னா நம்ம எப்படியா? மனுஷ கொலை செய்யறவங்களுக்கு சமமா சொல்லப்பட்டிருக்கு. மனுஷ கொலை பாதகனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்தராது. அப்ப மனுஷ கொலை பாதகன் சகோதரனை பகைக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் கிடையாது. நித்திய ஜீவன்னா என்னது? தேவனோடு என்றென்றைக்கும் வாழ போற அந்த வாழ்க்கை கிடையாது. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். அவர் நம்ம நேசித்து நம்ம மேல வச்சிருக்கிற அன்புனால தன்னுடைய உயிரையே கொடுத்தாரு. நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். சகோதரரை நேசித்து நம்முடைய ஜீவனை கொடுக்கிறதுக்கு கூட கடனாளிகளாய் இருக்கிறோம். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து, ஒருத்தன்கிட்ட நல்ல வசதி இருக்கு, நல்ல பணம் இருக்கு, தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டு என்று கண்டு, ஏதோ ஒரு சகோதரன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால்,
எந்த விதத்திலும் அவனுக்கு உதவி செய்யாம தன்னோட இருதயத்தை அடைத்திருந்தால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்கிறது எப்படி? அவனுக்குள்ள எப்படி தேவ அன்பு இருக்கும்? ஒருத்தர் கஷ்டப்படும் போது கட்டாயம் நம்ம என்ன செய்யணும்? உதவி செய்யணும். தேவ அன்பு நமக்குள்ள இருந்தா நம்ம கட்டாயம் உதவி செய்வோம். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். ஒரு வார்த்தையில மட்டும் அன்பு செலுத்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம செயல்கள்லயும் உண்மையா அன்பு கூர்ந்து நம்மளோட செயல்ல அதை காட்டணும். அவங்கள அன்பு கூறுறோன்றத நம்மளோட செயல்ல காட்டணும். இதனாலே நாம் நம்மை சத்தியத்துக்குரியவர்கள் என்று அறிந்து, நம்ம யாருக்குரியவங்க? சத்தியத்துக்குரியவங்க. நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்தி கொள்ளலாம். நம்மளோட இருதயம் அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்தி கொள்ளலாம். நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளியாக தீர்க்குமானா? இப்ப நம்மளை பத்தி நமக்குதான் நல்லா தெரியும். மற்றவங்களை விட நம்மளோட இருதயத்துக்கு நல்லா தெரியும் நம்மளை யாரு. அப்ப நம்ம இருதயம் நம்மை குற்றவாளின்னு தீர்க்குமானால், நம்ம இருதயமே சொல்லுது நீ தப்பு பண்ற அப்படின்னு அப்படி சொன்னா, தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராய் இருந்து, நம்ம இருதயத்தை விட பெரியவர் யாரு? தேவன். அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். நமக்கு எவ்வளவு தெரியுமோ அதை விட அவருக்கு நல்லா நிறைய தெரியும். அதனால பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளி என்று தீர்க்காதிருந்தால், நம்ம இருதயம் நீ குற்றவாளி இல்ல அப்படின்னு சொல்லிட்டா, நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டு ஆண்டவர்கிட்ட தைரியமா போலாம். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு, அவருடைய வேத வசனத்தை நாம் கை கொண்டு, அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால், தேவனுக்கு முன்பாக அவருக்கு பிரியமானதை மாத்திரம் நம்ம செய்கிறதுனால, வசனத்தின்படி வாழ்ந்தோம்னா அவருக்கு பிரியமானதை மட்டும் செய்யறவங்களா இருப்போம். நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்கிறோம். நம்ம என்ன ஜெபம் பண்றோமோ அதை அவரால பெற்றுக்கொள்றோம். அப்ப நம்ம ஜெபம் கேட்கப்படலைன்னா நம்ம இந்த வசனத்தை வச்சு கொஞ்சம் நம்மள ஆராய்ந்து பார்க்கணும். ஏதாவது நமக்குள்ள தடை இருந்தா அதை ஆண்டவரோடு ஒப்புரவாகி அதை சரி செய்ய வேண்டும். அவருக்கு பிரியமானதை மாத்திரம் நம்ம செய்து வந்தோம்னா நம்மளோட ஜெபம் கேட்கப்படும். நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருந்து, அவரோட நாமத்துல விசுவாசமாய் இருக்கணும். அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாய் இருக்கிறது. விசுவாசம் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கணும். இதுதான் அவருடைய கற்பனை. அவருடைய கட்டளைகளை கை கொள்கிறவன், வேத வசனத்தின்படி வாழ்கிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான். அவர்ல என்ன செய்யறான்? நிலைத்திருக்கிறான். அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர்ல நம்ம நிலைத்திருந்தாதான் அவருடைய வருகை நாள்ல 1 யோவான் 2வது அதிகாரம் 28வது வசனத்துல பார்த்தோம். அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி அவரில் நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப அவருக்கு முன்பாக தைரியமா நிக்கணும்னா அவர்ல நிலைத்திருக்கணும். அவர்ல நிலைத்திருக்கணும்னா அவருடைய கட்டளைகளை நம்ம என்ன செய்யணும்? கை கொள்ளணும். வேத வசனத்தின்படி வாழணும். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்திருந்த ஆவியினாலே அறிந்திருக்கிறோம். அவர் நமக்குள்ள இருக்கிறாருன்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அவர் நமக்கு பரிசுத்த ஆவிய கொடுத்திருக்கிறாரு. அதன் மூலம் அவர் நமக்குள்ள நிலைத்திருக்கிறார்ன்றத அறிந்து கொள்ளலாம். அப்ப இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவர் சுத்தம் உள்ளவராய் இருக்கிறது போல நம்மளும் சுத்தம் உள்ளவர்களாய் இருக்கணும். பாவம் செய்தோம்னா அவரை பார்க்க முடியாது, அவரை அறிந்து கொள்ள முடியாது. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பிசாசோட கிரியைகளை அழிக்கிறதுக்காகத்தான் மனுஷகுமார் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தாரு. தேவனால் பிறந்தவன் யாரும் பாவம் செய்ய மாட்டான். ஏன்னா அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவருடைய வித்துன்றது வேத வசனம் அவனுக்குள்ள தரித்திருக்கிறது அப்படின்னு பாக்குறோம். காயினை போல இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். உலகம் உங்களை பகைத்தா அதுக்காக ஆச்சரியப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. சகோதரனை பகைக்க கூடாது, அவங்க கிட்ட அன்பு செலுத்தணும்.
வார்த்தையினால மாத்திரம் அல்ல, நம்மளோட செயல்கள்லயும் அன்பு கூறுகிறவர்களா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். நம்மளோட இருதயம் அந்த இருதயமே நம்மள குற்றவாளின்னு தீர்த்துச்சுன்னா, நம்ம அதை விட பெரியவர் தேவன். அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அவருக்கு பிரியமானதை நம்ம செய்து வந்தோம்னா, அவருடைய வசனத்தின்படி நம்ம வாழ்ந்து வந்தோம்னா, நம்ம வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவரால பெற்றுக்கொள்வோம் அப்படின்றத பார்த்தோம். அவருடைய கற்பனை என்னன்னா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல விசுவாசமாயிருந்து அவர் கட்டளையிட்டபடி ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். அந்த கட்டளைய நம்ம கை கொண்டோம்னா அவர்ல நிலைத்திருப்போம், அவர் நம்மில் நிலைத்திருப்பார். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை எப்படி அறிந்து கொள்ளலாம்னா, அவர் நமக்கு தந்தரின பரிசுத்த ஆவியினால அறிந்து கொள்ளலாம். இப்ப